வீடியோவில் வந்து இருமல் டானிக் காஃப் சிரப் எப்படி தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, வெளியில் விற்கக்கூடிய இருமல் டானிக் எல்லாமே வந்து ரசாயன கலவை உள்ளது. அது பார்த்திங்கன்னா செடக்டிவ் மாதிரி தூக்கத்தை உண்டு பண்ணும், பக்க விளைவுகளை உண்டாக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரி பாரம்பரிய மூலிகைகளை கொண்டு நம்ம இந்த இருமல் டானிக் தயார் பண்ணால் ஆரோக்கியத்தையும் உண்டாக்கும், பழக்கத்தை உண்டாக்காமல் நோயை வந்து நிவர்த்தி செய்து பக்க விளைவு இல்லாமல் வேலை செய்யும். அதுக்காக நம்ம வந்து இதை நாமளே தயார் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த வீடியோவை வெளியிட்ருக்கோம். இந்த இருமல் டானிக்கில் வந்து என்னென்ன மூலிகைலாம் கலந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து கண்டங்கத்திரி, இது வந்து கண்டங்கத்திரி. இந்த கண்டங்கத்திரி வந்து 19 கிராம் சேருது. இதில் மிளகு 2 கிராம் சேருது, திப்பிலி 2 கிராம், துளசி வந்து 5 கிராம். துளசியை வந்து பச்சை துளசியை வந்து நிழலில் காய வச்சு சமூலம் பொடித்தது. அதுக்கப்புறம் வந்து வெள்ளை எருக்கம் பூ, அது வந்து ஒரு 5 கிராம். அப்புறம் வந்து ஆடாதோட இலை மொத்தம் எடுக்கணும், அது 5 கிராம். அதுக்கப்புறம் வந்து நீலி அவுரி 5 கிராம். அதுக்கப்புறம் வந்து தும்பை செடி சமூலம் ஒரு 5 கிராம். அதுக்கப்புறம் வந்து அதிமதுரம் 5 கிராம். அதுக்கப்புறம் வந்து பச்சை கற்பூரம் ஒரு 2 கிராம். பச்சை கற்பூரம் கிரீன் விட்ரால்னு சொல்லுவாங்க, அது 2 கிராம். அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை அஸ்கா ஜீனின்னு சொல்லுவோம், அது வந்து ஒரு 600 கிராம். இதுதான் இது சேரக்கூடிய மூலிகைகள். இப்போ இந்த மூலிகை வந்து ஒவ்வொரு மூலிகையை பற்றி, இந்த இருமலுக்கு இந்த மூலிகை எவ்வாறு பயன்படுது, இது வேறு எதுக்கு பயன்படுதுங்கிறத பற்றி ஒவ்வொன்றா நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கண்டங்கத்திரி, இது கண்டங்கத்திரியோட தாவர பெயர் வந்து சோலானம் சாந்தோகார்பம். இது ஒரு செடியை சேர்ந்தது. இது வந்து இப்போ வந்து எல்லாமே சமூலமாக யூஸ் பண்ணுறோம், அதாவது வந்து முழு செடியையும் நம்ம பயன்படுத்துகிறோம். கார்பஸ்டரால் அப்படிங்கிற ஒரு ஆல்கலாய்டும், ஷோலான் அகார்பின் அப்படிங்கிற ஒரு ஆல்கலாய்டும் சேர்ந்துருக்குது. இதோட செய்கைகள் பார்க்கும்போது இது வந்து கோழையை அகற்றக்கூடிய ஒரு மிகச்சிறந்த செயலை செய்கிறது. அப்புறம் வந்து அகட்டுவாய் அகற்றி உடலில் உள்ள வாயுகளை வந்து வெளியேற்றக்கூடியது. அப்புறம் சிறுநீர் பெருக்கி, அதாவது நீரை பெருக்கி அதன் வழியாக உடம்பில் உள்ள கழிவுகளை நீக்கக்கூடிய ஒரு சிறந்த மருந்தாக இந்த கண்டங்கத்திரி செயல்படுகிறது. இதோட மருத்துவ குணங்கள் பார்க்கும்போது இது கோழையை அகற்றி சிறுநீரை பெருக்கும், குடலில் தோன்றும் வாயுவை போக்கும், தேவையற்ற வந்து வாயு கோளாறுகளை போக்கும். இதோட கண்டங்கத்திரி பழம் வந்து பல்வலிக்கு மிகச்சிறந்த மருந்து. பழத்தை வந்து பொடி செய்து பல் வலியுள்ள இடத்துல வச்சு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கழித்து கொப்பளிச்சோம்னா அந்த பல்லில் உள்ள அந்த சிறு சிறு புழுக்கள் கூட இது வெளியே வந்துடும். பல்லில் இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாமே வெளியே வரும், அந்த கிருமிகள் இறந்துவிடும். அப்புறம் தொண்டை கட்டிக்கிட்டால் இதை வந்து இந்த கண்டங்கத்திரி வந்து ஒரு நல்ல ஒரு மூலிகை இருக்கும். அப்புறம் மலச்சிக்கலையும் இந்த கண்டங்கத்திரி தீர்க்கும். ஸோ இப்போ இந்த கண்டங்கத்திரி இந்த காஃப் சிரப்பில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மிளகை பற்றி சொல்லும்போது பார்த்திங்கன்னா 10 மிளகு வைத்திருந்தாலும் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மிளகுக்கு வந்து தாவர பெயர் வந்து பைப்பர் நிக்ரம், அதாவது இது வந்து ஒரு கொடி இனத்தை சேர்ந்தது. இந்த மிளகு வந்து கேரளாவில் கிடைக்கக்கூடிய மிளகு வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த மிளகுடைய விதையை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த மிளகு விதை வந்து இதில் என்ன சேர்ந்துருக்குன்னா, ஷாவிஷின், பைப்பர்டின் முதலிய ஆல்கலாய்டுகளும், பைப்பர்டைன் எனும் வேதிப்பொருளும், நறுமண எண்ணெயும் இதில் சேர்ந்துருக்குது. சரி, இதோட செய்கைகள் வந்து வாதத்தை அடக்கும், அதாவது வாதம் அடக்கி செய்கைகள் உண்டு. அதாவது உடம்புல வந்து வாதம் அப்படின்னா வந்து மூட்டுக்கு மூட்டு வலி இருக்கிறது, வீக்கமாக இருக்கிறது, அதை கட்டுப்படுத்தும். நச்சை நீக்கும், வீக்கங்களை கரைத்து விடும். தேவையற்ற வீக்கங்கள் அங்கங்கே வீங்கி இருக்குது அப்படின்னா மூட்டு வீக்கம் எல்லாத்தையும் கரைச்சிடும். ஸோ வந்து இது வேறு எதுக்கு இதோட மருத்துவ குணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது வாத நோய்களை நீக்கி உடலுக்கு வெப்பத்தை தரும். ஏன்னா வந்து குளிர்ச்சி ஜாஸ்தியாக இப்போ தான் உடம்புல வந்து கோழை கபமெல்லாம் கட்டுது. இது வெப்பத்தை அதிகப்படுத்திச்சுன்னா அந்த கபம் கோழை எல்லாமே வந்து வெளியேறிவிடும். ஸோ இது வெப்பத்தை கொடுக்கக்கூடியது. வீக்கம் மற்றும் குளிர் ஜுரம், கோழை, அப்புறம் கழிச்சல்,
அப்புறம் சுவையின்மை, சுவை இல்லாமல் இருக்கிறது, உணவில் சுவையின்மை. அப்புறம் வெறி நோயின்னு சொல்லுவாங்க, அதாவது மன சம்பந்தமான நோய்கள், வெறித்தனமான நோய்கள். மூலம், பைல்ஸ் என்று சொல்லக்கூடிய மூலம், இருமல், காது வலி, அஜீரணம், காமாலை, இது போன்ற நோய்களை வந்து இந்த மிளகு குணமாக்கும். நம்ம அன்றாட உணவில் வந்து மிளகு சேர்த்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. மிளகு சேர்த்துக்க மட்டும் இல்லை, மிளகு சேர்ப்போம், அதை தனியாக பிரித்து வெளியே போட்டுட்டு மற்ற உணவை சாப்பிடுவோம். அப்படி இல்லாமல் மிளகையும் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து திப்பிலி. திப்பிலியில் நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய திப்பிலி வந்து அரிசி திப்பிலி. அரிசி திப்பிலி தான் மருத்துவ குணம் அதிகமாக இருக்கக்கூடியது. இந்த அரிசி திப்பிலியுடைய தாவர பெயர் வந்து பைப்பர் லாங்கம் என்று சொல்வார்கள். இது ஒரு கொடி இனத்தை சேர்ந்தது. வேதிப்பொருள் வந்து பைப்பரின் என்ற ஆல்கலாய்டும் நறுமண எண்ணெயும் இதில் இருக்குது. இதோட செய்கைகள் பார்க்கும்போது இது வெப்பத்தை உண்டாக்கக்கூடியது. அகற்றுவாய் அகற்றி, அதாவது உடலில் உள்ள தேவையற்ற வாயுவை வந்து வெளியேற்றக்கூடியது. கோழையை அகற்றும், சளி, உடம்புல சளி கோழையை வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு நல்ல மருந்தாக செயல்படுகிறது, மூலிகையாக செயல்படுகிறது. அது நம்ம இந்த காஃப் சிரப்பில் சேர்க்குறோம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்க போகிறது துளசி. துளசி எல்லாருக்குமே தெரியும். இந்த துளசிக்கு வந்து தாவர பேர் வந்து ஓசிமம் சாங்டம். இது சமூலமாக யூஸ் பண்ணுறோம். இப்போ அதாவது முழு செடியும் இங்கே யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து தாவர பொருள் பார்த்திங்கன்னா நறுமண எண்ணெய் சேர்ந்துருக்குது. ஈஜினால், கார்வாக்ரோல், மெத்தில், ஈஜினால், கேரியோ பிளேன் ஆகிய வேதிப்பொருள் இதில் இருக்குது. இதோட செய்கை பார்க்கும்போது வந்து துளசி வந்து கோழையை அகற்றக்கூடியது, வியர்வையை அதிகரிக்கக்கூடியது, வியர்வையை பெருக்கி உடம்புள்ள கழிவுகளை வெளியேற்றக்கூடியது, உடம்புக்கு வெப்பத்தை உண்டாக்கி வந்து தேவையற்ற கிருமிகளை கொன்று நமக்கு வந்து கோழையை அகற்றி ஆரோக்கியத்தை வழங்கக்கூடியது. இதோட மருத்துவ குணங்கள் பார்க்கும்போது இது அதாவது பீனிசம் என்று சொல்லக்கூடிய மூக்கில் நீர் வடிதல், அந்த சைனஸ்ன்னு சொல்லுவாங்களே அது, ஜுரம், நீர் வேட்கை, மாந்தம், சுவையின்மை, இருமல், உடம்பில் ஏற்படக்கூடிய கட்டிகள், அப்புறம் இரைப்பு, ஆஸ்மா, சளி, வெள்ளைப்படுதல், விஷ சம்பந்தமான கோளாறுகளையும் விஷத்தையும் முடித்து வெளியே இது பண்ண நீக்கும். ஸோ துளசி வந்து எல்லாருமே நம்ம வந்து குளிர்காலங்களில் வந்து நம்ம வந்து காலை வேளைகளை சாப்பிடக்கூடிய ஒரு சிறந்த மூலிகை. துளசி வந்து தினந்தோறும் சாப்பிட்றது கூட நல்லது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து வெள்ளை எருக்கு. இதோட தாவர பேர் வந்து காலட்ரோபிஸ் ஜிஜாண்டிகா அப்படின்னு சொல்லுவாங்க, காலட்ரோபிஸ் ஜிஜாண்டியா. ஸோ இது வந்து ஒரு செடியினுடைய பூ. இப்போ இந்த பூவை தான் நம்ம வந்து இங்கே யூஸ் பண்ண போகிறோம். இந்த வெள்ளை எருக்கன் பூவோட செயல் வந்து புழுக்கொல்லியாகவும் உடல் தேற்றியாகவும் வெப்பத்தை உண்டாக்கக்கூடிய செயல்படுது. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா சில மொழிகள்லாம் வெப்பத்தை உண்டாக்கக்கூடியது. ஏன்னா சளி இருந்தாலே வந்து உடம்பில் குளிர்ச்சி இருந்தால் தான் சளி இருக்கும். அதனால் வெப்பத்தை தூண்டக்கூடிய பொருளாக எல்லா பொருளும் செயல்படுகிறது. அப்புறம் வந்து இது பார்த்திங்கன்னா இதோட மருத்துவ குணம் பார்த்தோம்னா வயிற்று புழுக்களை வந்து இதை வந்து கொன்று வெளியேற்றும். எலிக்கடி, பாம்பு நஞ்சுகள், அதாவது விஷ சம்பந்தமான நோய்களை வந்து இது வெளியேற்றக்கூடியது. வாத கப நோய்களை, வாத சம்பந்தமான நோய்களையும் கப சம்பந்தமான நோய்களையும் நீக்கக்கூடியது. மூட்டு வீக்கம், மலச்சிக்கல், இருமல், ஆண்மை குறைவு, குளிர் ஜுரம், பல் சம்பந்தமான நோய்கள், நீர்க்கோவை, குஷ்டம், மேகப்புண், வெறிநோய் ஆகியவற்றை நீக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு மூலிகையாக செயல்படுகிறது. இந்த வெள்ளரிக்கையும் நம்ம இந்த இருமல் டானிக்கில் சேர்க்குறோம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஆடாதோட இலையை நம்ம பயன்படுத்த போகிறோம். இதோட தாவர பெயர் வந்து ஆடாதோட வாசிக்கா. ஸோ வந்து இதில் வந்து இந்த இலையோட செய்கைகள் பார்க்கும்போது வந்து இந்த இலையில் வந்து தாவர வேதிப்பொருள் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேசிசின் என்ற ஆல்கலாய்டும் நறுமண எண்ணெயும் இதன் மருத்துவ குணங்களுக்கு காரணமாகும். இப்போ இதை செய்கைகள் பார்க்கும்போது இது இசிவை அகற்றக்கூடியது. அதாவது உடம்புல வந்து செப்டிக் கண்டிஷன் அந்த மாதிரி ஒரு, அதாவது வந்து கெட்டுப்போன ஒரு இடங்களையும் சரி பண்ணக்கூடியது, கோழையை அகற்றக்கூடியது, நுட்புழுக்கொல்லி, அதாவது ஆன்டி வைரல், ஆன்டி பாக்டீரியா அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த நுண்புழுக்களை கொல்லக்கூடியது, மைக்ரோ ஆர்கானிசங்களுடைய தேவையற்ற வியாதியை உண்டாக்கும் மைக்ரோ ஆர்கானிசங்களை கொல்லக்கூடியது. உதாரணத்துக்கு ஈஸ்டோஃபில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிருமிகளை வந்து இது கொல்லக்கூடியது. ஸோ இதோட மருத்துவ குணங்கள் பார்க்கும்போது இது வாத கப நோய்களை நீக்கும். அதாவது வாயு சம்பந்தமான, சளி சம்பந்தமான நோய்களை நீக்கும்.
வயிற்று வலியை சரி செய்யும், விக்கலை வந்து இது நிவர்த்தி செய்யும், வாந்தியை வந்து சரி செய்யும், தொண்டை கட்டு போன்ற நோய்களை குணப்படுத்தும், சிறுநீரை பெருக்கிவிடும். அதாவது சிறுநீரை பெருக்கி நோய் கிருமிகளை வெளியேற்ற வல்லது, நுண்புழுக்களை கொல்லும், உடம்பில் தேவையற்ற நுண்புழுக்களை கொல்லக்கூடிய தன்மை வாய்ந்தது, கோழையை வந்து இது அகற்றக்கூடியது. இப்போ இதுவும் வந்து ஆடாதடவும் நம்ம காப்சூல் சேர்க்குறோம். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து அவுரி, நீலி அவுரின்னு சொல்லுவாங்க. இதோட தாவர பெயர் வந்து இண்டிகோபெரா டிங்டோரியா. ஸோ இது வந்து சமூலமாக நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இதோட தாவர வேதிப்பொருளை வந்து இண்டிகான் என்ற குளுக்கோசைடும் இச்செடியில் இலையில் இருக்கின்றது. இது நீல நிற சாயம் செய்ய உதவுகிறது. வண்ணான் அவரி அப்படின்னு சொல்லுவாங்க. நீல நிற சாயத்துக்காக இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, முந்தைய வந்து நீல நிறத்துக்கு இதை யூஸ் பண்ணாங்க. இதோட செய்கைகள் பார்க்கும்போது வந்து இது நுண்புழு கொல்லி, அதாவது மைக்ரோ ஆர்கானிசம், வைரல், பாக்டீரியா, தேவையற்ற நோயை உண்டாக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ்களை கொல்லக்கூடியது, நச்சரி, அதாவது வந்து விஷத்தை வெளியேற்றக்கூடியது, முறை வெப்பகற்றி, அதாவது காய்ச்சல் பார்த்திங்கன்னா வந்து டைஃபாய்டு, ஜுரம், இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வரக்கூடிய காய்ச்சல்களை வந்து சரி செய்யக்கூடியது. அப்புறம் வந்து இதோட மருத்துவ குணங்கள் பார்க்கும்போது இது மஞ்சக்காமலைக்கு ஒரு நல்ல மருந்தாக செயல்படுகிறது. அப்புறம் வந்து இது 3 தோஷங்களையும் சமநிலைப்படுத்தக்கூடியது, வாத, பித்த, கபம், அதாவது வாயு சம்பந்தமான, உடல் சூடு சம்பந்தமான, சளி சம்பந்தமான எல்லா நோய்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியது. இது கீழ் வாதம், அதாவது மூட்டுக்களில் வாதம் இருந்து வலி வீக்கம், இதை சரி செய்யக்கூடியது. மாந்தம், அதாவது சரியாக பசி எடுக்காமல் உடம்பு வந்து உப்பி இருக்கிறது, உடம்பு உப்பிசம், வயிறு உப்பிசம், இதை சரி செய்யக்கூடியது. அப்புறம் வந்து 18 வகையான நஞ்சுகளை வந்து இது போக்கக்கூடியது. மேலும் வந்து இதை தொடர்ந்து சாப்பிட்டோன்னா உடலை வந்து நல்ல கலராக பொன்னிறமாக மாற்றக்கூடிய தன்மை வந்து, பொன்னிறம்னா கலர் வந்து நல்ல உடம்பு பாலிஷ் ஆகும், தேஜஸை உண்டாக்கும், அந்த மாதிரி ஒரு செயலை செய்யக்கூடியது. அதுவும் நம்ம இந்த இருமல் டானிக்கில் சேருது. அதுக்கடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து தும்பை. ஸோ தும்பை வந்து செடியை நம்ம யூஸ் பண்ணுறோம், முழு செடியை யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தா இதில் வந்து இந்த பூவில் வந்து நறுமண எண்ணெய் மற்றும் ஆல்கலாய்டு உள்ளன. இதோட செய்கைகள் பார்க்கும்போது இது கோழையை அகற்றி வெளியேற்றக்கூடியது, ருதுவை உண்டாக்கக்கூடியது. அதாவது வந்து பெண்களுக்கு வந்து வயதாகியும் வந்து ருது உண்டாகம் இருந்தால் அந்த ருதுவை உண்டாக்கக்கூடிய ஒரு செய்கையும் இது செய்கிறது. அதுக்கப்புறம் வந்து மலச்சிக்கலை நீக்கக்கூடிய ஒரு மருந்தாகவும் இது செய்யப்படக்கூடியது. இதோட மருத்துவ குணங்கள் பார்க்கும்போது கோழையை அகற்றி உடலுக்கு பலத்தை உண்டாக்கக்கூடியது. அதாவது கோழையை அகற்றக்கூடிய வேலையை மட்டும் பார்க்காம உடம்புக்கு பலத்தையும் இது தருகிறது. விஷக்கடியை வந்து போக்கக்கூடியது, தலைவலி, வாத, கப நோய்கள், அதாவது வாயு சம்பந்தமான, சளி சம்பந்தமான நோய்களையும் மலச்சிக்கலையும் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மூலிகையாக இது செயல்படுகிறது தும்பை. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வந்து அதிமதுரம். இது வந்து இதோட தாவர பெயர் பார்க்கும்போது கிளிசரியா கிளாப்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு செடியினுடைய வேர் வந்து இந்த வேர் பகுதியை தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது தாவர வேதிப்பொருள் பார்க்கும்போது இதன வேரில் வந்து கிளிசரின், இனிப்பு கிளைக்கோசைடு இதில் இருக்கிறது. இதோட செய்கைகள் பார்க்கும்போது இது வறட்சியை அகற்றக்கூடியது, உள் அழல் ஆற்றக்கூடியது, உடம்பில் உள்ள புண்களை தேவையில்லாத வந்து அதிகப்படியான உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது, மேலும் வந்து கோழையை அகற்றக்கூடியது. அப்புறம் வந்து இது பொதுவாக வந்து வறட்டிருமல் சொல்லுவாங்க. அதாவது வறட்டு அதிகமான உஷ்ணத்தினால வந்து இருமிட்டே இருப்பாங்க, சளி வெளியே வராது. அந்த மாதிரி கோளாறுகளுக்கு இதோட பொடியை வந்து நாக்கில் வச்சாலே இந்த வறட்டிருமல் உடனே சரியாக போகும். அந்த வேலையை வந்து இந்த அதிமதுரம் வந்து அதுக்கான மிகச்சிறந்த மூலிகையாக செயல்படுகிறது. இதில் மருத்துவ குணங்களை பார்க்கும்போது இது பித்தத்தை குறைக்கக்கூடியது, கோழையை அகற்றி உடலை பலப்படுத்தக்கூடியது. சில பேருக்கு இருமல்லாம் பார்த்திங்கன்னா ஓவர் சூடுனால கூட இருமல் வரும். அந்த மாதிரி உள்ள இதுக்கு நம்ம இந்த இருமல் டானிக்கில் வந்து அந்த மாதிரி நோயாளிகளையும் நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதில் அதிமதுரம் நம்ம சேர்க்குறோம். மற்ற மூலிகைகள் பார்க்கும்போது உஷ்ணத்தை உண்டாக்கும், இது உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய ஒரு மூலிகையாக செயல்படுகிறது. அப்புறம் வந்து கோழையை அகற்றி உடலை பலப்படுத்தக்கூடியது, நாவறட்சி, கண் நோய்கள், சிறுநீர் எரிச்சல், நஞ்சுகள், காமாலை போன்றவற்றை குணப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படுகிறது அதிமதுரம். அதுக்கடுத்து நம்ம இங்கே பார்க்க போகிறது வந்து பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் என்ன பண்ணோன்னா உடம்பு உஷ்ணம் உண்டாக்கி சளியை வெளியேற்றக்கூடியது. நமக்கு வந்து இந்த சாப்பிட்ட உடனேயே வந்து உடனடி நிவாரணமாக இந்த டானிக் வந்து சளியை உடனடியாக எடுக்கிறதுக்கு இந்த பச்சை கற்பூரம்
மிகச்சிறந்த ஒரு இது வந்து மூலிகை கிடையாது, இது வந்து ஒரு கிறிஸ்டல், அதாவது வந்து ஒரு உப்பு. இந்த இது வந்து பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க. கற்பூரம் அப்படிங்கிற ஒரு மரத்திலிருந்து ஏற்பக்கூடிய பிஷன்லேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு கிறிஸ்டல் இது. இந்த பச்சை கற்பூரம் யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் சர்க்கரை வந்து 600 கிராம் யூஸ் பண்ணுறோம். இதை எப்படி நம்ம தயார் பண்ண போகிறோம்னு அடுத்து பார்க்க போகிறோம்.